ஸோ நம்ம இப்போ வந்து பக்ஷி வனபூமியில இருக்கிறோம். இது வந்து பாண்டிச்சேரினாலே உங்களுக்கு தெரியும், ஆரோவில் வந்து ரொம்ப ஃபேமஸான ஒரு பிளேஸ். இங்கே வந்து நிறைய ஃபாரினர்ஸ் இருக்கிறாங்க, மாத்திரை மந்திரி, அந்த மாதிரி நிறைய பிளேசஸ் இருக்கு. அந்த இடத்துல தான் பக்ஷி வனபூமி வந்து லொக்கேட் ஆயிருக்கு. ஸோ பக்ஷி வனபூமி எப்படி ஸ்டார்ட் ஆச்சு, அதோட பேஸ் என்ன, நம்ம ஃப்ரெண்ட் கிட்ட கேட்டு தெரிஞ்சுப்போம். ஸோ ஃப்ரெண்ட், இந்த மாதிரி சொல்லுங்க, பக்ஷி வனபூமினா என்ன, இனிஷியலா நீங்க எப்படி ஸ்டார்ட் பண்ணீங்க, அப்புறம் இந்த பேர் பக்ஷி வனபூமி அது வந்து எப்படி உங்களுக்கு எந்த மாதிரி ஐடியா வந்தது? ஸோ எல்லாருமே கேட்குற முதல் கொஸ்டின் வந்து பக்ஷி வனபூமின்னு எப்படி ஐடியா வந்தது? ஏன்னா நிறைய பேர்ட்ஸ் இருக்கு, நிறைய நேம்ஸ் இருக்கு. பட் இந்த பக்ஷி வனபூமி எப்படி என்ன கேட்கும்போது, உங்களுக்கு அதுக்கே தெரியும், பக்ஷினா பறவை, வனம்னா ஃபாரஸ்ட், பூமினா நம்ம லேண்ட். ஸோ லேண்ட் இல்லாம ஃபாரஸ்டும் இல்ல, பேர்ட்ஸும் இல்ல. ஸோ அதனாலதான் பக்ஷி வனபூமி அப்படின்னு சொல்லிட்டு. அது இல்லாம இந்த பக்ஷி வனபூமிக்கு பின்னாடி என்ன இன்னொரு ரீசன் இருக்குன்னா, உங்களுக்கு வந்து என்னன்னா, we just want to connect humans, birds together. Okay. So அப்ப இந்த பக்ஷி வனபூமி will help with that. ஆல்ரெடி நம்ம பார்த்துட்டு இருக்காங்க, ஆல்ரெடி கனெக்ட் ஆயிட்டாங்க எல்லாருமே. நீங்க நல்லா தெரியும், இட்ஸ் நாட் எ பார்க். அதாவது நாங்க வந்து இதை யார் வேணா வாங்கலாம், விற்கலாம், என்னென்ன சொல்லலாம். ஆனா உருவாக்குறதுன்றது ஒரு சிலராக தான் முடியும். அந்த மாதிரி உருவாக்குனதான் அந்த பக்ஷி வனபூமி. ஜஸ்ட் கிரியேட்டர்ஸ். ஓகே. அப்புறம் இந்த இடத்துல பேர்ட்ஸ் இப்ப நம்ம பார்த்துட்டோம், ரொம்ப ஃப்ரெண்ட்லியா இருக்கு. எனக்கு இங்க இருந்து போகணும்னு ஆசையே இல்லை. இது தவிர்த்து வெளியே நிறைய பார்க்க முடியுது. என்னென்ன இது பெட்ஸ் எல்லாம் நீங்க வச்சிருக்கீங்க இங்க? ஸோ பேர்ட் பார்க் பார்த்தீங்கன்னா நியர்லி ஒரு 300 பேர்ட்ஸ் கிட்ட இருக்கு. எல்லாமே கண்ணூர், காக்டைல், பஜ்ஜீஸ் எல்லாமே பாத்தீங்கன்னா பேர்ட்ஸ் மட்டும். ஆக்சுவலா நான் டெம்பிள் இருந்து வரேன். இப்போ நீங்க கேட்கறது நான் கரெக்டான பதில் பண்ணா டெம்பிள் இருந்து தான் சொல்லணும். அந்த மைய புள்ளி டெம்பிள் தான், டிவோஷனலா தான் ஃப்ரெண்ட்ஸ் வந்து ஸ்டார்ட் ஆயிருக்கு. மேபி அது உங்களுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய ரீசனா இருக்கலாம், டிவோஷனல் பிகினிங். அது ட்ரூ தான். எதுக்காகனா நான் வந்து ஸ்டார்டிங்ல பேர்ட்ஸ் இதெல்லாம் வந்து ஆர்வம் வந்த உடனே இதை வந்து ப்ரீட் பண்ணோம். ஏன்னா எல்லா பேருமே எக்ஸ்பென்சிவா இருந்தது. கண்ணூர், சன் கண்ணூர் நீங்க பக்கத்துல எல்லாமே எக்ஸ்பென்சிவ், 30,000 40,000. அப்ப எனக்கு என்ன அப்படின்னா, ஓகே ஐ வில் பர்ச்சேஸ் அண்ட் ப்ரீட் இட் அண்ட் செல் இட் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா அப்பா வந்து கோயில் கட்டிட்டு வர்றாரு, ஒரு 14 வருஷமா ஹனுமான் கோயில். அவரு ஓன்ல, நோ ஃபண்ட் ரைசிங், நோ டொனேஷன், அவரோட ஓன் மணியை வச்சு அவர் கட்டிட்டு வர்றாரு 14 வருஷமா. இட்ஸ் யூனிக் டெம்பிள். ஸோ அதனுடைய பேஸ்ல தான் வந்து பக்ஷி வனபூமி, கோசேவா அண்ட் ஹார்சஸ் இந்த மாதிரி எல்லாமே இருக்கு. அப்பா என்ன சொன்னாரு, ஒரு உயிரை விட்டு இந்த உயிரை காப்பாற்றணும் அப்படின்றதுக்கு லைஃப்ல அவசியமே இல்லை. அது எல்லாருமே புரிஞ்சுக்கணும். இந்த ஒரு உயிரை செல் பண்ணி தான் நம்ம உயிரை காப்பாற்றணும்ன்றது வந்து அவசியமே இல்லாத ஒரு விஷயம். ஸோ அது அப்பா சொன்ன எனக்கு ரொம்ப டீப்பா டச் ஆச்சு. அதுக்கப்புறம் தான் ஓகே லெட்ஸ் கீப் இட் அண்ட் பீப்புள் கேம் விசிட்டட் அண்ட் தென் வி கிரியேட்டட் as a பக்ஷி வனபூமி. அண்ட் அதுக்கு ஒரு உயிர் வந்தது, பக்ஷி வனபூமி ஒரு கான்செப்ட் வந்து. அதுக்கு நாங்க ப்ரொபோசல் ரைட் பண்ணோம். நாட் ஒன்லி டுடே, மேபி இன் ஃபியூச்சர் த ரியல் பக்ஷி வனா. நான் வந்து 2019 ஸ்டார்ட் பண்ணும்போது ஜஸ்ட் 4 பேர்ட்ஸ் வந்தது. எங்களுக்கு வந்து அந்த பேர்ட் பார்க் அந்த கான்செப்டே இல்லை டோட்டலா. ஜஸ்ட் நாங்க வந்து ஒரு பேர்ட் கூட இன்ட்ராக்ட் பண்ணோம். லைக் மீ, மை சிஸ்டர், மை ஃபேமிலி, அவங்க பேர்ட் கூட இன்ட்ராக்ட் பண்ண சொல்லிட்டு ஒரு சின்ன கேஜ், லைக் நாங்களாம் உள்ள போய் வர மாதிரி ஒரு கேஜ் பண்ணோம். அப்புறம் ப்ரீட் ஆகி நிறைய பேர்ட்ஸ் வந்து ஒரு 16 அந்த மாதிரி வந்தோடனே ஓகே லைக் கிவ் a பிக் ஸ்பேஸ் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் பெரிய ஸ்பேஸ் கிரியேட் பண்ணோம். அப்புறம் போக எனக்கு அந்த பேர்ட்ஸ் மேல ஒரு இன்ட்ரெஸ்ட் ஆரம்பிச்சது. எல்லாரும் ஸ்டார்ட் பண்ணுவோம். அதுக்கப்புறம் அது பெட் ஆனதுக்கு அப்புறம் ரொம்ப அதிகமா இன்ட்ரெஸ்ட் வர ஆரம்பிச்சிடும். பட்ஜீஸ்ல கலர்ஸ் பார்த்தேன். அப்புறம் வந்து பட்ஜீஸ் இல்லாம ஆப்பிரிக்கன் இருக்குன்னு பார்த்தேன். ஆப்பிரிக்கன்லயும் கலர்ஸ் இருக்கு, ரூம் வெரைட்டிஸ் இருக்கு, காக்டைல் இருக்கு. அதுல வந்து ஒரு 27 வெரைட்டிஸ் கலர்ஸ் ஆஃப் இருக்கு. எல்லாரும் கண்ணூர் இருக்கு, சன் கண்ணூர் இருக்கு, மக்காவ் இருக்கு, லாரிபுட் இருக்கு. இதெல்லாம் பார்த்தோன்னா எனக்கு என்னடா இது இவ்வளவு சூப்பரா. எல்லாருக்குமே ஒரு ஆரம்ப புள்ளி அந்த பட்ஜெட்ல இந்த பட்ஜெட் ஸ்டார்ட் பண்ணிருப்போம். அதுக்கப்புறம் பார்க்க நம்ம சோ அந்த மாதிரி ஸ்டார்ட் பண்ணதான். அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமா ஓன் மணியை போட்டு பர்ச்சேஸ் பண்ண ஆரம்பிச்சேன். லைக் உங்ககிட்ட கூட அந்த வாட் இஸ் தட் ஒயிட் ஃபேஸ் வந்து உங்ககிட்ட வாங்குறது அந்த சிக் தான் அது ஞாபகம் இருக்குன்னு நினைக்கிறேன். ஒயிட் ஃபேஸ் நம்ம கிட்ட பாருங்க, நம்ம பாடும் நம்மளும் இருக்கிறோம், நம்மளும் ஒன் ஆஃப் தி பார்ட் தான் பக்ஷி வனபூமியில. சோ நிறைய பேரை மீட் பண்ண, நிறைய கான்டாக்ட் கிடைச்சது, எல்லாருக்கிட்டையும் பர்ச்சேஸ் பண்ணோம், நிறைய எக்ஸ்பீரியன்ஸ் கிடைச்சது. பட் எனிவே அது என்னன்னா ஒரு நியூவா இருக்கக்குள்ள அது நிறைய இருக்கு. ஏமாத்தினாங்க, தப்பான பேர்ட்ஸ் கொடுத்தாங்க. பட் நல்லவங்களும் இருக்காங்க, உண்மையாவே ஜெர்மனாவும் இருக்காங்க. சோ உங்களை மாதிரி அதனால சொல்றேன் அந்த பேர்ட் உங்ககிட்ட வாங்க. பட் இட்ஸ் ரியலி குட், சூப்பர் பேர்ட். சோ அந்த மாதிரி ஸ்டார்ட் பண்ண. இந்த ஆம்பியன்ஸ் பாருங்களேன், இந்த டிராயிங் எல்லாம் எப்படி ப்ரோ உங்களுக்கு ஐடியா வந்தது? இந்த பெயிண்டிங் எல்லாம் இது சொல்லி ஆகணுமா? சோ பேசிக்கா என்னன்னா டிரா பண்ணுவாங்க. ஆரோவில் நிறைய பேர் டிரா பண்ணுவாங்க.
அவங்க என்ன பண்ணாங்கன்னா இட்ஸ் ஸ்கொயர் ஃபீட் ரைட். ஓகே ஸ்கொயர் ஃபீட் 1 ஸ்கொயர் ஃபீட் 2 லைக் இட்ஸ் அரௌண்ட் 6 ஸ்கொயர் ஃபீட். இத பெயிண்ட் பண்றதுக்கு ஒரு ஸ்கொயர் ஃபீட் 400 கேட்டாங்க. அப்படிங்களா? சோ ஐ டோன்ட் ஹேவ் த மணி. லைக் இப்பதான் பக்ஷனை ஸ்டார்ட் பண்ணோம். அது இல்லாம நான் பீப்புள் வந்து கான்ட்ரிபியூஷன் வந்து என்ன சொல்றேன் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா நாங்க பக்ஷனை ஸ்டார்ட் பண்ணது எல்லாமே எங்க ஓன் மணி அண்ட் நோ கான்ட்ரிபியூஷன். இப்பதான் வந்து ஒரு டிக்கெட் மாதிரி கேட்டிருக்கோம். பட் சம் பீப்புள் முடியல பரவாயில்ல இட்ஸ் ஓகே அப்படி சொல்லிடுறோம். சில பேர் எக்ஸ்ட்ரா பே பண்றாங்க. நான் கேட்கிற கொடுத்துருக்கேன் டிக்கெட் எல்லாம் எக்ஸ்ட்ரா பே பண்றாங்க. சீயிங் திஸ் அண்ட் யூ நோ தே பே அண்ட் அப்பதான் என்னால வந்து இதை ஆஃபர் பண்ணவே இல்லை. 400 800 1600 கேட்கிறாரு. என்னால ஆஃபர் பண்ண முடியல. அப்பதான் என்ன பண்ண என்ன இது ஓகே லெட்ஸ் பெயிண்ட் இட் அப்படி சொல்லிட்டு நான் மட்டும் நீங்களே கிரியேட் பண்ணிட்டீங்க. அது வந்து இதனால நம்மளோட இன்ட்ரெஸ்ட் வந்து இதுல இருந்து வெளியே வருது ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து ஆக்சுவலா வந்து வெளியே கூட பண்ணியிருந்தா அப்படியும் பண்ணியிருக்கலாம். பட் வெளியே கொடுத்து பண்ணியிருந்தா கூட இந்த அளவுக்கு வந்திருக்கா. டெஃபினட்டா வந்து சூப்பரா இருக்கு. இந்த ஆம்பியன்ஸுக்கு ஒரு ப்ராப்பரான ஒரு பெயிண்டிங் மாதிரி சூப்பரா இருக்கு. கண்டிப்பா நல்லா இருக்கு. நீ வந்து நீங்க பாக்குற இந்த பிரான்ச்சஸ் ஸ்டோன்ஸ் எங்களால ஆஸ் மச் ஆஸ் பாசிபிள் அந்த பேர்ட்ஸ்க்கு எந்த அளவுக்கு ஃப்ரீடம் தர முடியுமோ அந்த அளவுக்கு ஃப்ரீடம் கொடுத்து வச்சிருக்கோம். எதுவுமே ஒரு பிளாஸ்டிக் பார்க்க முடியாது. நீங்க ஃபுல்லா பாருங்களேன். செடியில இருந்து எதுவுமே பிளாஸ்டிக் பார்க்க முடியாது. இந்த ஸ்டோன் பர்ச்சேசிங்ல இருந்து எல்லாமே இது வந்து இதை கூட நாங்க வந்து இந்த பெயிண்ட் பண்ணிக்கிறது வந்து ராக். இது ஒரு சாலிட் ராக், ஒரு ஃபுல் ராக். அண்ட் இன்னொரு விஷயம் இட்ஸ் நாட் எ பிசினஸ். we are not doing business here. we just trying to help people. like நிறைய பேருக்கு பேர்ட்ஸ் இருக்காது but they want to be with birds and connect with the birds. so அதனால தான் இந்த ஸ்டேஜ் உருவாயிருக்கு. கண்டிப்பா ஒரு சிலவங்க வந்து வெளியே இருக்கலாம், அவங்களால மெயின்டைன் பண்ண முடியாது. பேர்ட்ஸ் வச்சிருந்தாலும் சில ஒரு தவிர்க்க முடியாத சூழ்நிலையில வந்து கொடுக்க வேண்டியதா இருக்கும். அதுக்கு வந்து இது கண்டிப்பா இந்த இடம் ஏன்னா இவங்க டெடிகேட்டடா வச்சிருக்கிறாங்க ஃப்ரெண்ட்ஸ். நம்ம வந்து ஒரு பட்ஜி சில ஃபின்ச் வச்சிருந்தாலே நமக்கு வந்து அதுக்கு தனியா டைம் ஸ்பெண்ட் பண்ணும். மெயின்டெனன்ஸ், கிளீனிங், கேஜ் கிளீனிங்க்கு அப்புறம் நிறைய மெயின்டெனன்ஸ் இருக்கு. ஸோ அந்த மாதிரி இல்ல, அந்த மாதிரி இருந்துட்டு நீங்க கிவ் அப் பண்ணிருக்கலாம். அவங்களுக்கு வந்து கண்டிப்பா இது வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும் இந்த இடம். அண்ட் எல்லாருக்குமே ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்கணும். லைக் வராங்கன்னா அவங்க சும்மா போக கூடாது இல்ல. they have to get back something, not only picture. birds கூட பிக்சர் எடுத்துக்கலாம் பரவாயில்ல, பட் they have to get something in their mind. லைக் ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் ஓட போகணும். ஸோ அப்போதான் இது வந்து நான் கிரியேட் பண்ணோம். இது வந்து நானும் போயிருக்கேன். நான் வந்து இந்த ஏலகிரி போயிருக்கேன், எல்லா பேர்ட்ஸ் பார்க்கும் போயிருக்கேன். ஸோ அப்போ பாத்தீங்கன்னா இந்த அளவுக்கு டீட்டெயிலா கொடுத்தாங்கன்னு எனக்கு தெரியல. மேபி நீங்க கூட சொல்லுங்க, நீங்க நிறைய இடத்துக்கு போயிருக்கீங்க. ஸோ அந்த பேர்ட் எந்த கண்ட்ரில இருந்து வந்தது, இட்ஸ் பிலாங்ஸ் டு விச் கண்ட்ரிஸ், விச் ரீஜியன்ஸ் அண்ட் வித் த பிக்சர்ஸ் அண்ட் then how many times they do matings and how many eggs they lay and then you know all the details will be ஒரு சம்மரி அந்த பேர்டோட பிஹேவியர். ஏன்னா ஒவ்வொரு உயிரினத்துக்கும் பூமியில வந்து ஒரு தனித்தனி பிஹேவியர்ஸ் இருக்கு. ஸோ அது எல்லாமே கொஞ்சம் பிரீஃபா எலாபரேட் பண்ற மாதிரி போஸ்டர்ஸ் வச்சிருக்காங்க. நம்ம பார்த்தும் அது வந்து தெரிஞ்சுக்கலாம். இது வந்து லைக் லுக் அட் ஹியர் between 25 to 80 Fahrenheit எந்த அளவுக்கு அவங்கள ஹீட் தாங்க முடியும். அது இல்லாம இன்னொரு விஷயம் என்னன்னா I just want to mention it, நான் சொல்லி ஆகணும். எதுக்கு எல்லாருமே ஏலகிரி அங்க மட்டும் பேர்ட் பார்க் வச்சிருக்காங்க சொல்லிட்டு எல்லாருமே யோசனை வந்தது இல்ல. பிகாஸ் அங்க வந்து கான்ஸ்டன்ட் டெம்பரேச்சர் இருக்கும். அங்க வந்து 32 டிகிரிக்குலாம் சன் போகாது. பட் இங்க எல்லாருமே வந்து இந்த மழை காடுகள்ல இருக்கிறவங்க பட்ஜீஸ். ஆமா பட்ஜீஸ் ஓகே. பட்ஜீஸ் வந்து என்ன ஃபாரஸ்ட்ல இருக்கிறவங்க, சாரி டெசர்ட்ல இருக்கிறவங்க, அவங்களுக்கு இது பிரச்சனை இல்லை. சோ அவங்களுக்கு இது பிரச்சனை இல்லை பட்ஜெட்ஸ்க்கு. பட் ஆனா கன்வர்ஸ் எல்லாமே ரெயின் ஃபாரஸ்ட்ல இருக்கும். அவங்களுக்கு ஒரு அட்டன் டெம்பரேச்சர் மேல போனா அதுக்காக தான் நாங்க வந்து இந்த மாதிரி ஒரு யூனோ இந்த பிளான்ஸ் எல்லாம் உள்ளே இருக்கணும். சோ யூனோ அவங்களுக்கு வந்து இந்த இடம் மட்டும் சில்லா இருக்கும். இதை வந்து டெம்பரேச்சர் வச்சு செக் பண்ணும். ஏன்னா இந்த மரம் வந்து ரொம்ப இருக்கு எல்லாம் போற இது வந்து லைவ் பிளான்ட் மேல பார்த்தா தெரியும். ஓகே ஓகே. சோ கீழே இந்த இடம் மட்டும் டெம்பரேச்சரா இருக்கும். எப்பெல்லாம் சன் அதிகமா இருக்கோ அவங்க இங்க இருப்பாங்க அண்ட் அந்த செடி கீழே இருப்பாங்க. யூனோ அந்த கூல் டவுன் பண்ணிக்கிறதுக்காக. சோ இந்த ஒரு விஷயமும் இருக்குங்க. ஓகே ஓகே. ஸோ ஃப்ரெண்ட்ஸ் இங்க பாருங்க, நம்ம வீட்டில் நம்ம பட்ஜெட் வச்சிருந்தாலும் இந்த மாதிரி வந்து யாருமே வந்து இவ்வளவு கிட்ட வந்து நம்ம எக்ஸ்பீரியன்ஸ் பண்ண முடியாது சாப்பிட்றத. ஸோ ப்ரோ கிட்ட கேட்டப்போம் எப்படி வந்து இவங்க மெயின்டைன் பண்ணா எத்தனை பேர்ல இருந்து முதல்ல ஸ்டார்ட் பண்ணீங்க ப்ரோ? பேசிக்கா இது வந்து 2009ல நடந்தது. என்னன்னா ஒரு ஜஸ்ட் எல்லாருமே நார்மலா ஒரு 4-5 பேர்ட்ஸ் தான் வாங்கணும். ஓகே ஓகே. ஸோ அவங்களுக்கு என்ன பண்ணலாம்னா அவங்களுக்கு 4 பேர்ட்ஸ் ஒரு 4 feet அளவுக்கு பெரிய கேஜ் கொடுத்தோம். அதுக்கப்புறம் என்ன பண்ணா ப்ரீடிங் பண்ணாங்க. அப்புறம் ஒரு கேஜ் பெருசாக்கணும். அப்புறம் தான் என்ன வந்து ஃப்ரீயா விடுவோம் அப்படின்னு இந்த இடத்துல நம்ம இருக்கோம் இல்லையா, இதான் ஃபர்ஸ்ட் ப்ரீட் பண்ணது. ஓகே ஓகே. இப்பனா 2021
கீழே பில்ட் பண்ணேன் பிகினிங் ஆஃப் 2013. ஓகே. அப்ப பில்ட் பண்ணும்போது எல்லாருமே ரொம்ப ஃப்ரீயா இருந்தாங்க, ஏன்னா அப்ப ரொம்ப கம்மியா இருந்தது. இப்போ இதுல நியர்லி வந்து 270 பார்த்தாலே தெரியும், 270 டாப்லயும் இருக்கும், மேல் டாப்லயும் இருக்கும். இன்னும் அதுக்கப்புறம் நான் கவுண்ட் பண்ணல, ஒரு 3 months அப்புறம் கவுண்ட் பண்ணல. 217 லாஸ்ட் அப்டேட். உங்களுக்கு ப்ரீடிங் எல்லாமே உள்ளதான். கீழே பாத்தீங்கன்னா உள்ள ஃபுல்லா ஸ்டாண்ட் இருக்கும். ப்ரீடிங் பாட்ஸ் கரெக்டா வந்து மேல் ஃபீமேல் வந்து மேட்ச் ஆகிற மாதிரி வச்சுப்போம். நம்ம கிட்ட பாருங்க, இங்க பாக்குற எல்லா பேர்ட்ஸுமே எதுவுமே பர்ச்சேஸே பண்ணல, இங்க ஓனா 4 பேர்ட்ஸ்ல இருந்து வந்தவங்க தான் எல்லாருமே. ஸோ ஃப்ரெண்ட்ஸ் பாருங்க, வெறும் 4 பேர்ட்ஸ்ல இருந்து எவ்வளவு பெரிய காலனி உருவாக்கி இருக்கிறான்னு. ஸோ இது வந்து கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் தான். இந்த மாதிரி வந்து நம்ம வீட்டில் நம்ம என்னதான் வளர்த்தாலும் இப்படி எல்லாம் உட்கார வச்சு சாப்பாடு ஊட்ட முடியாது. ரொம்ப நல்லா இருக்கு ப்ரோ. இந்த செட்டப் பத்தி சொல்லுங்க ப்ரோ. நான் வந்து செட்டப் பண்ண வச்சேன் ஒரே இடத்துல எல்லா ஆஃபீஸும் வைக்கும்போது. ஓகே ஓகே. என்ன சொன்னாங்க, ரிங்கு நான் ரிங் ஒன்னா போடாதீங்க. அது எனக்கு என்ன கன்ஃபியூஷன்னா, நேச்சர் அதுக்கே தெரியும் எப்படி மேட் ஆகணும் மேட் ஆகக்கூடாதுன்னு சொல்லிட்டு. இப்போ நான் கண்ணூர் இதில் தான் இருக்கு ஸ்டார்டிங்ல. ஓகே. பட் ஆனால் கண்ணூர் கூட ஆஃபீஸ் மேட்டே ஆகுது. அது ரிங் நான் ரிங் என்ன சொல்றேன், பட் ஐ எம் சாரி, லைக் ப்ரொஃபஷனல் நிறைய பேர் இந்த ஃபீல்டில் இருப்பாங்க, அவங்க சொல்றது ஓகே. பட் எனக்கு அது தெரியல. இது வரைக்கும் நான் ரிங் அந்த மாதிரி கொலாபரேட் ஆகி பண்ணவே இல்லை. ஸ்டார்டிங்ல கொலாபரேட் ஆன மாதிரி எனக்கு ஃபீல் ஆச்சு, பட் நான் இல்லவே இல்லை. லாண்ட்ரிங் அது கேஜ்ல அது இருக்கு. இந்த இது ஈவன் நாங்கள் சிக்கி போடுவோம் கரெக்டா ரிங் லாண்ட்ரிங் போடுறது இல்லை, சிங்கிளாவே இருக்கு. ஓகே. ஸோ கரெக்டா இருக்கு. நீங்க இந்த மாதிரி பாக்ஸ் சரி யூஸ்வலா ஆப்பிரிக்கனா இண்டிவிஜுவல் கேஜ் தான் இது பண்ணணும், காலனி டிஸ்டர்ப் ஆகும். பட் இது ஒரு நல்ல எக்ஸாம்பிள் தான், பார்த்தாலே தெரியுது எல்லாமே ஒன்னாதான் இருக்கு. ஒன்ஸ் அந்த பேர்ட் வந்து இதுதான் நம்ம இடம், நம்மளுக்கு அதுக்கு வந்து நம்ம என்ன பண்றோம், ப்ரீட் பண்ண முட்டை போடு குட்டி போடு முட்டை போடு, அது தப்பு. அதுக்கு வந்து ஃபீட் பண்ணுங்க. அந்த பேர்ட் வந்து உங்களில் ஒருத்தர் அழைக்கணும் ஆஸ் எ ஃப்ரெண்ட். அந்த மாதிரி அது நல்லா கூட பழகட்டும். அதுக்கப்புறம் அதுக்கு ஒரு ட்ரஸ்ட் வந்த பிறகு அது ப்ரீட் பண்ணும். நம்ம என்ன பண்றோம், போட்டோம் ஓகே சைலண்டான ரூம் தரணும், கேஜ் எடுத்துட்டு போய் ரூம்ல வைக்கிறது இல்லை மேலே வைக்கிறது, நம்ம அதை கண்டிக்கவே மாட்டோம். நீங்களே இந்த சம்மர் டைம்ல போங்க, நிறைய பேரோட ப்ரீடர் ஐ எம் சாரி நிறைய பேரோட ப்ரீடர் வீட்டில் கொதிக்கும் அப்படியே அந்த மெத்த மாதிரி. ஆனா அதுல வந்து பறவை இருக்கும். ஸோ இன்னும் அந்த பறவையை நீங்க இருந்து பாருங்க, ஒரு நாள் கூட இருக்க முடியாது. ஸோ நீங்க அந்த பறவையா நினைச்சு பாருங்க, ஆஸ் எ ஃப்ரெண்டா நினைங்க. அதுக்கு என்னெல்லாம் தர முடியுமோ தாங்க, ரிட்டர்ன் பேக் அது ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு வரும். ஓகே ஓகே. சிக்ஸ் என்ன இருக்கா உள்ள இருக்கு. அது மட்டும் அந்த ப்ளூ சீரிஸ் உங்களுக்கு தெரியுதா? அது பாருங்க, அது அந்த பின்னாடி போச்சு பாருங்க. ஆமா ஆமா, நம்ம வீட்டுல வந்தது அந்த மாதிரி. இது எதுல இருந்து வந்ததுன்னா இந்த பீஸ்ல இருந்து வந்தது தான் அந்த அக்வா ப்ளூ. ஓகே ஓகே. ஃபர்ஸ்ட் பேரு அந்த அக்வா ப்ளூ தான் எனக்கு வந்து. ஓகே ஓகே. வேற என்ன சிக்ஸ் என்ன இருக்கா? சிக்ஸ் வந்து இதுல இருக்கும், பட் ஆனால் ஃபிளாஷ் போட்டோன்னு பார்க்கலாம். நான் அப்படி வீடியோவில் காட்டுறேன். 3 சிக்ஸ். ஓகே ஓகே. அண்ட் சிலது வந்து எக்லையும் இருக்கு. ஏன்னா மோஸ்ட்லி இது டிஸ்டர்ப் பண்ண மாதிரி எனக்கு தெரியும். ஒன்ஸ் அது அடாப்ட் ஆயிடுச்சு, அதுக்கு வந்து ஃப்ரீ ஸ்பேஸ் கிடைக்குது அப்படின்னு ஃபீல் பண்ணியாச்சுன்னா அது ஈவன் கண்ணூர் கூட பார்த்தீங்களா. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த இடத்த வந்து நம்ம எக்ஸ்ப்ளோர் பண்ணோம். என் கூட சேர்ந்து நீங்களும் என்ஜாய் பண்ணியிருப்பீங்க நம்புறேன். கண்டிப்பாக இப்போ வந்து ஓப்பன் ஏரியா செட் பண்ணுறது வந்து ரொம்ப ஈஸியான விஷயம் கிடையாது. நம்ம வேற இடத்துலலாம் அஃபோர்ட் பண்ணோம், அங்கங்கே அலையணும், ப்ளஸ் அதுக்கும் தனியாக செலவு பண்ணுற மாதிரி இருக்கும். நீங்கள் வந்து நம்ம பக்கத்து ஊர்லேயே ஒரு நல்ல இடத்துல ஆம்பியன்ஸில் வந்து எல்லாமே பார்க்க முடியுதுங்க. மாடு, இது கோழி, பேர்ட்ஸு எல்லாமே நமக்கு வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக பார்க்கறதுக்கு ரொம்ப என்ஜாயபுளாக இருக்குது. என்னால் முடிஞ்ச ஒரு சின்ன கான்ட்ரிபியூஷன் வந்து பார்த்தீங்கன்னா ஃபண்ட்ஸ் டைரக்ட்லி டொனேட்டட் டு ஃபுட்ஸ் ஃபார் பேர்ட்ஸ் அண்ட் கவுஸ் அண்ட் டெவலப்மெண்ட் ஆஃப் ஹனுமான் டெம்பிள். அதுக்காகவே தான் இவங்க வந்து ஃபண்ட்ஸ் வந்து ரைஸ் பண்ணுறாங்க. உங்களால் முடிஞ்ச கான்ட்ரிபியூஷன் எதாவது பண்ணலாம். ஸோ கண்டிப்பாக இவ்வளோ இது எனக்கு கண்டிப்பாக என்ஜாயபுளாக இருந்தது. அதனால் என்னால் முடிஞ்ச கான்ட்ரிபியூஷன் நானும் ஒன்று பண்ணிடுறேன். தெரியல மேல நல்லா இருந்து பார்ப்போம். நம்மளால முடிஞ்ச ஒரு சின்ன கான்ட்ரிபியூஷன் நம்ம கொடுத்தோம். கண்டிப்பா இது வந்து டெவலப்மெண்ட்டுக்கு யூஸ்ஃபுல் ஆகும். ப்ரோ, நீங்க வந்து உங்க இதை பத்தி ஒரு ஸோ நான் என்ன ரிக்வெஸ்ட் கேட்கறேன்னா, ஐ ஜஸ்ட் தேங்க்ஃபுல் டு லைக் இங்க வந்தது எனக்கு ரொம்ப சந்தோஷம். அண்ட் இட்ஸ் அ ஃபர்ஸ்ட் லைக் வீடியோ ஐ எம் கிவிங் ஃபார் அவுட்டர். லைக் இது வரைக்கும் யாரும் வீடியோ பண்ணதில்லை, நாங்களும் அவ்வளோ பண்ணதில்லை. நான் அந்த கேஜ் ரெடியாகல
கண்டிப்பா இது மூலியமா வந்து நிறைய பேருக்கு தெரிய வரணும். கண்டிப்பா நீங்க வந்து விசிட் பண்ணி பாருங்க. எப்பவுமே ஃப்ரீயா தான் இருக்கிறாங்க இவங்க. எப்போனா நம்ம வந்து கான்டாக்ட் பண்ணலாம். எங்களோட நம்பரும் நாங்க டிஸ்கிரிப்ஷன் தரோம். லொகேஷனும் ஈஸியான ஒரு இடத்துல தான் இருக்கு. நீங்க டைரக்டா வந்து கான்டாக்ட் பண்ணலாம். ரொம்ப ஃப்ரெண்ட்லியா வந்து இவங்க பழகுறாங்க. ஸோ நான் என்ன சொல்ல விரும்புறேன்னா, லைக் anybody can come. நீங்க யார் வேணா இங்க வரலாம், கண்டிப்பா விசிட் பண்ணலாம். யூ கேன் கம் அண்ட் ஹேவ் a look. அண்ட் உங்களுக்கு வந்து இல்ல நான் வந்து ஃபேமிலியோட வரேன், எனக்கு வந்து இன்னும் லைக் ஸ்பெஷலா எனக்கு நீங்க கொஞ்சம் இருந்து இது பண்ணுங்கன்னா கண்டிப்பா ஜஸ்ட் எனக்கு கால் பண்ணுங்க, டைம் புக் பண்ணுங்க, நான் கண்டிப்பா உங்க கூட இருந்து ஸ்பேஸ்ல உங்களுக்கு வருவேன்னு காட்டுறேன். அண்ட் உங்களால ஏதாவது ஹெல்ப் பண்ண முடியும், ஓகே ஐ மீன் நான் வந்து ஓகே ஐ கேன் கிவ் சம் ஐடியா, நாட் ஒன்லி லைக் ஃபினான்ஷியலி. ஓகே ஒரு ஆமா ஓகே நீங்க கவர்மெண்ட்ல இது பண்ணலாம், இல்ல நீங்க பிரைவேட்டா பண்ணக்குள்ள இது பிசினஸ் பண்ணிக்கோங்க, இந்த மாதிரி ஐடியாஸ். நாட் ஒன்லி ஃபினான்ஷியல், ஒரு ஸ்டார்ட் அப் தான் எல்லாமே. ஒரு இது நம்ம ஒரு ஏதாவது ஒரு நல்லது பண்ணலாம், ஒரு ஸ்டார்ட் அப் பண்ணியிருக்காங்க. உங்களுக்கு கைடன்ஸ் தேவைப்படுது. ஃபினான்ஷியலா இல்லைனாலும் மற்ற வகையில் நீங்க ஐடியாஸ் கொடுக்குறது கண்டிப்பா உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. ஈவன் நீங்க வந்து ஒரு ரியலி கிரேட் இல்ல சூப்பர் அந்த ஒரு கமெண்ட் கூட வந்து உங்களுக்கு பண்ணும் நெக்ஸ்ட் இது மூவ் பண்ண. ஸோ யா ஜஸ்ட் ஐ வாண்ட் டு see the comment. லைக் உங்களுக்கு இந்த இடம் எப்படி இருந்தது, நீங்க வரீங்க விசிட் பண்றது, நெக்ஸ்ட் இந்த வீடியோ பாக்குறீங்க எல்லாருமே வந்து ஒரு இல்ல ஒரு சம்திங் இருக்கும்ல, அதை கமெண்ட் பண்ணுங்க. ஸோ நான் அதை வந்து பார்க்கணும்னு ஆசைப்படுறேன். ஓகே என்ன சொல்றீங்க, அந்த ரிவ்யூஸ் வந்து நான் பார்க்கணும் ரொம்ப ஆசைப்படுறேன். கண்டிப்பா எல்லாரும் சப்போர்ட் பண்ணுவோம். இவ்வளவு பண்றதுக்கு ரொம்ப நன்றி.